ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா ஒரு கஷாயம் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து பாடி பெயினுக்கு, கேஸ் ட்ரபிள், இந்த மாதிரி அஜீரணம் இந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக சரியாகுது. ஏன்னா இந்த கஷாயம் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சு எப்பயும் குடிச்சிட்ருக்கோம். வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி குடித்தா ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா நிலவேம்பு சூரணம்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. நிலவேம்பு சூரணம் இதை வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் சுக்கு, இது வந்து சுக்கு, இது வந்து கொஞ்சம் ஒரு பீஸ், இந்த அளவு பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறம் மிளகு, ஒரு 4 மிளகு போட்டால் போதும். அப்புறம் சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டால் போதும். கொத்தமல்லி, வர கொத்தமல்லி ஒரு 1/2 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நான் ஒரு இடிக்கிறதுல இடித்து வச்சுருக்கேன். பொடி மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இந்த பொடியை வந்து இந்த தண்ணியில் போட்டு நல்லா ஸ்டவ்வில் பாயில் ஆகிற வரைக்கும் வச்சு பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் இது பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை குடிக்கலாம். வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இடித்து வச்சிருக்க பொடியை சுக்கு, மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி, தனியா இதெல்லாம் இடித்து வச்சுதான் இந்த தண்ணியில் போட போகிறோம். அப்புறம் இந்த 2 சிட்டிக்கு நிலவேம்பு சூரணம், இது 2 சிட்டிக்கு இந்த அளவுக்கு போட்டால் போதும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு. ரெண்டு சிட்டிக்கன்னா பாருங்கள், இந்த அளவு போட்டால் போதும். இதை இப்போது ஸ்டவ்வில் பாயில் பண்ணலாம். பாருங்க வியூவர்ஸ், இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் கொஞ்சம் பனவெல்லம் ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணலாம். இந்த நிலவேம்பு கஷாயம் வந்து ரொம்ப கசக்கும், அதனால் கொஞ்சம் பனவெல்லம் போட்டு தான் குடிக்க முடியும். 2 டீஸ்பூன் பனவெல்லம் போட்டு குடிக்கலாம். பாருங்கள், இந்த கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ அந்த நிலவேம்பு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து 1/2 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் வரைக்கும் நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். கொஞ்சம் கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு 1/4 கிளாஸ் கொடுத்தா கூட போதும். சளி, இருமல் இது எல்லாமே கூட சரியாகுது. உடம்பு வலி இதுக்கெல்லாம் வந்து இந்த நிலவேம்பு கஷாயம், இப்போ வர காய்ச்சலுக்கெல்லாம் இந்த நிலவேம்பு கஷாயம் தான் குடிக்க சொல்கிறாங்க. இதை கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டிலே செஞ்சு நம்ம குடிக்கலாம். தேங்க்யூ வியூவர்ஸ்.